வணக்கம். நம் தமிழ் காணொளியை காண உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். இன்று நாம் இளமை பெயர்கள் பற்றி அறிந்து கொள்வோம். நம் முன்னோர்கள் தாவரங்கள், பறவைகள், விலங்குகளுக்கு வழங்கிய இளமை பெயர்கள் பற்றி காண்போம். விலங்குகளின் இளம் உயிரிகள் பொதுவாக குட்டி என அழைக்கப்படும். எடுத்துக்காட்டாக ஆடு, குதிரை, பாம்பு, குரங்கு, பூனை, எலி, நாய் போன்றவற்றை கூறலாம். ஆடு குட்டி, ஆட்டுக்குட்டி. நாய் குட்டி, நாய்க்குட்டி. குதிரை குட்டி, குதிரைக்குட்டி. பூனை குட்டி, பூனைக்குட்டி. கழுதை குட்டி, கழுதைக்குட்டி. குரங்கு குட்டி, குரங்குக்குட்டி. பாம்பு குட்டி, பாம்புக்குட்டி. சிங்கம் குருளை, சிங்கக்குருளை. புலி பறல், புலிப்பறல். சில விலங்குகளின் இளமை உயிரிகள் கன்று எனவும் வழங்கப்படும். பசு கன்று, பசுக்கன்று. மான் கன்று, மான்கன்று. யானை கன்று, யானைக்கன்று. சில விலங்குகளின் இளம் உயிரிகள் பிள்ளை என அழைக்கப்படுகிறது. கீரி பிள்ளை, கீரி பிள்ளை. அணில் பிள்ளை, அணில் பிள்ளை. தாயின் வயிற்றிலிருந்து வெளிவந்த சில நாட்களான உயிரினங்கள் குஞ்சு எனவும் அழைக்கப்படும். அணில் குஞ்சு, அணில் குஞ்சு. எலி குஞ்சு, எலி குஞ்சு. எலி குட்டி, எலி குட்டி. பறவைகளின் இளமை பெயர்கள். பறவைகளின் இளமை பெயர்கள் குஞ்சு, பார்ப்பு, பிள்ளை போன்ற சொற்களால் வழங்கப்படுகிறது. கோழி குஞ்சி, கோழி குஞ்சி. புறா குஞ்சி, புறா குஞ்சி. குருவி குஞ்சி, குருவி குஞ்சி. கிளி பிள்ளை, கிளி பிள்ளை. தாவரங்களின் இளமை பெயர்கள். தாவரங்களின் இளமை பெயர்கள் கன்று, நாற்று, பிள்ளை போன்ற சொற்களால் வழங்கப்படும். ஓலை கன்று, ஓலை கன்று. தென்னை பிள்ளை, தென்னம் பிள்ளை. தென்னை கன்று, தென்னங்கன்று. பனை வடலி, பனை வடலி. வேறு வகை தாவரங்கள் நாற்று என அழைக்கப்படுகிறது. நெல் நாற்று, நெல் நாற்று. இலகாய் நாற்று,
மிளகாய் நாற்று. இதுவரை மரபு சொற்களில் இளமை பெயர்கள் சிலவற்றை பார்த்தோம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.